என் பெரிய பொண்ணு அவங்க தங்கச்சிக்கு வாங்கின ஹேங்கர் தொட்டிலோட அன்பாக்சிங் பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராடக்ட் பேக்கிங் செம சூப்பர்ப். அது மட்டுமல்ல, ப்ராடக்ட் நல்ல குவாலிட்டி. இந்த ரேட்க்கு எல்லாம் ஓகே. பட் கிளாத் அண்ட் பெட்ல கொஞ்சம் ஹீட் ஆகிற மாதிரி தெரியுது. இந்த தொட்டில 6 மந்த் பேபி வரைக்கும் யூஸ் பண்ணலாம்னு போட்டிருக்காங்க. ஆனா சைஸ்ல தான் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் இருந்தது. மத்தபடி எல்லாம் ஓகே தான். ப்ராடக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். இப்படிக்கு உங்களில் ஒருவன்.